எங்கேயாவது ஊருக்கு கிளம்புறோம்னு வச்சுக்கோ. சரி ஊரு கூட வேணாம், வெளியே எங்கேயோ போறோம் நம்ம. ஓகே ஈஸியார் போறோம் இன்னைக்கு, பீச் டே. சோ லெட்ஸ் கோ ஹேவ் ஃபன் இன் தி பீச் அப்படின்னா வெளியில கிளம்புறத விட்டுட்டு வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருப்பேன். நான் இப்போ நான் வந்துட்டு கிச்சனை கிளீன் பண்ணாதான் என்னால வெளியே வர முடியும். நான் வீட்டுக்கு வந்தேன்னா கிச்சன் எனக்கு கிளீனா இருக்கணும். சரி ஓகே கிச்சன் தானே, ஓகே கிச்சனை கிளீன் பண்ணிட்டேன். ஹால் இப்படி இருக்கு, ஹாலையும் நான் கிளீன் பண்ணணும். சரி ஓகே ஹால் முடிச்சிட்டியா, வாங்க கிளம்பலாம் அப்படின்னா பாத்ரூம் போயிடுவேன். எப்போ சாந்தா நம்ம கிளம்புவோம் அப்படின்னா அவ்வளவுதான் முடிச்சிட்டேன் பிரவீன் அப்படின்ட்டு கார்ல ஏறும் போது எவ்வளோ வேலை பண்ணிருக்கேன் நானு, ஒரு வேலைக்குமே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு. என்னங்க எதுக்கு நான் கிளீன் பண்றேன் வீடுன்னு சொல்லுங்க. உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.